31 ஆண்டுகளுக்கு முன்னர் திருநெல்வேலியை உலுக்கிய பெருமழை தற்போது ஏன் அதிகம் பேசப்படுகிறது? தமிழ்நாட்டின் வரலாற்றின் மிகப்பெரிய கருப்பு பக்கமாக அந்த நிகழ்வு மாறியது ஏன்? தென் மாவட்டங்களிலேயே கிட்டத்தட்ட 11 அணைகளுடன் அதிக அணைகளை கொண்ட மாவட்டமாக திருநெல்வேலி இருக்கிறது. அதனால் மிகப்பெரிய மழைப்பொழிவை கூட மிக எளிதாக சமாளித்து வந்தனர் நெல்லை மக்கள். ஆனால் 1992ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பெய்த பெருமழை இந்த நம்பிக்கையை ஒரே இரவில் தகர்த்தெறிந்தது. அந்த மாதத்தில் மட்டும் சுமார் 965 மில்லிமீட்டர் மழை நெல்லையில் கொட்டி தீர்த்தது. இந்த பெருமழையால் அணை உடைந்து விடுமோ என்ற அச்சத்தில் நவம்பர் 14 நள்ளிரவில் முன்னறிவிப்பின்றி 3 அணைகளில் நீர் திறக்கப்பட்டது. இதில் பாபநாசம் தொடங்கி காயல்பட்டினம் கடற்கரை வரை கரையோர குடியிருப்புகள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டன. இந்த வெள்ளத்தில் அதிகாலையில் உறங்கிக் கொண்டிருந்த 17 பேரை வெள்ளம் சுருட்டிக் கொண்டது. திருநெல்வேலி சந்திப்பில் தேங்கிய வெள்ளம் மட்டும் வடிய 4 நாட்கள் ஆனது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்று மீண்டும் 31 ஆண்டுகள் கழித்து பெருவெள்ளம் திருநெல்வேலியை புரட்டி போட்டு வருகிறது. இதனால் மீண்டும் வரலாறு திரும்புகிறதோ என்ற அச்சத்தில் மக்கள் உறைந்துள்ளனர்.